Hi friends, welcome back to Jano Garden. 2-3 நாளாவே நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு காலையில் மாடி தோட்டத்துக்கு போனப்போ என்னுடைய செடிகள் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இலைகள் மேலெல்லாம் மழை துளிகள் அப்படியே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கொஞ்சம் ரோஸ் பூவும் பூத்திருந்தது இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு நாட்டு ரோஸ் பூத்திருக்கு. ஒயிட் பட்டன் ரோஸ். இன்னைக்கு என்னோட ரோஸ் கார்டனில் இவ்வளோதான் பூக்கள் பூத்திருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye. See you. Subscribe Jano Garden.